ஹூரே! பாத்துட்டீங்களா? ஐயோ, என்ன பண்றது? எனக்கு முன்ன பின்ன இந்த மாதிரி ஸ்டோரிஸ் எல்லாம் படிச்சு பழக்கமே இல்லை. இதெல்லாம் படிக்கிறதுக்கு தனி திறமை வேணுங்க. பட் ஆனா இதுக்கெல்லாம் நான் ஒரு வழி வச்சிருக்கேன். எனக்கு தெரியும் அந்த சீக்ரெட். உங்ககிட்டயும் நான் ஷேர் பண்ண போறேன். அது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒன்ஸ் அப்பான் எ டைம் பத்தி தான் நான் பேச போறேன். ஒன்ஸ் அப்பான் எ டைம் அப்படின்னாலே நமக்கு என்ன ஞாபகம் வரும்? கதைகள். எந்த ஒரு கதை சொன்னாலும் எடுத்த உடனே ஒன்ஸ் அப்பான் எ டைம் அப்படின்னு தான் சொல்லுவோம். சோ இப்போ நான் சொல்ல போறது இந்த ஒன்ஸ் அப்பான் எ டைம் பேஜ் இன்ஸ்டாகிராம்ல இருக்கு. நான் அதை தான் கண்டுபிடிச்சிருக்கேன். இவங்க குழந்தைக்காகவே கதை சொல்றாங்க. கதை ஏற்கனவே பண்ணி வச்ச கதை தான். ஆனா சொல்றதுக்கு ஒரு திறமை வேணும்ல, அதுக்கு பொறுமையும் வேணும். சில பேருக்கு இந்த கதையெல்லாம் சொல்ல வராதுங்க. அது என்ன மாதிரி ஆட்களுக்குலாம் சுத்தம் டைமும் இல்ல, பொறுமையும் இல்ல. என்ன மாதிரி ஆட்களுக்காகவே இவங்க ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. இவங்களோட இன்ஸ்டாகிராம்ல ஒன்ஸ் அப்பான் எ டைம் அண்ட் யூடியூப் சேனலும் ஆரம்பிச்சிருக்காங்க. அதுவும் ஒன்ஸ் அப்பான் எ டைம். பெட் டைம் ஸ்டோரிஸ் ரொம்ப முக்கியம் குழந்தைங்களுக்கு. குழந்தை தூங்கும் போது நம்ம பெட் டைம் ஸ்டோரிஸ்லாம் சொன்னோம்னா அதை கேட்டுட்டு அந்த குழந்தை ரொம்ப பாசிட்டிவிட்டியா வளரும். நிறைய விஷயத்த தெரிஞ்சுக்கும், நிறைய விஷயத்த நம்ம கிட்ட கேட்கும். ஸோ என் குழந்தைக்கு நான் ஒன்ஸ் அப்பான் எ டைமை செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ கண்டிப்பா நீங்க போயிட்டு ஒன்ஸ் அப்பான் எ டைம் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டேக் பண்ணிருக்கேன், டீடைல்ஸை செக் பண்ணுங்க. இன்ஸ்டாகிராம் பேஜ்க்கும் சப்போர்ட் பண்ணுங்க. நீங்களும் என்ஜாய் பண்ணுங்க இந்த ஸ்டோரிஸை கேட்டுட்டு. அண்ட் ஹேவ் அ கிரேட் டே.